தமிழர் வாழ்வில் ஒன்றென உயிரும் உடலும் போல கலந்ததுதான் தமிழ் திரை இசை பாடல்கள். பிறப்பு முதல் இறுதி ஊர்வலம் வரை, இன்பம் முதல் துன்பம் வரை எல்லாவற்றுக்கும் தமிழனின் துணையாக இருப்பதுதான் திரை இசை பாடல்கள். தமிழ் திரைப்படங்களின் பாடல்கள் சென்ற 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் பிரதானமாக இருந்தது கர்நாடக சங்கீதமே. தமிழ் திரைப்பட இசையாக கோலோச்சிய காலகட்டம் அது. 1940களில் முதல் முறையாக தமிழ் திரை இசை பாடல்களில் ராகங்களின் மூலம் வெகுஜன ஈர்ப்பிலான பாடல்களை படைத்து அன்றைய இளம் ரசிகர்களை தன் இன்னிசை மூலம் 50 ஆண்டு காலம் தமிழ் திரை உலகை பாரம்பரியம் விலகாத புதுமையான இன்னிசையால் நல்லாட்சி செய்தவர் நமது திரை இசை திலகம் கே.வி. மகாதேவன் அவர்கள். இசை குடும்பத்தில் பிறந்து தம்முடைய இளைய வயதில் பள்ளி படிப்பில் நாட்டமில்லாது போனாலும் இசையை முறையாக பயின்று 1942இல் பல்வேறு சோதனைகளை வென்று முதன்முறையாக பி.யு. சின்னப்பா அவர்கள் கதாநாயகனாக நடித்த மனோன்மணி திரைப்படத்தின் மூலம் கல்யாணம் என்ற இசையமைப்பாளருடன் இணைந்து இசையமைத்து தமிழ் திரைப்பட இசையமைப்பாளரானார் நமது கே.வி. மகாதேவன் அவர்கள். கே.வி. மகாதேவன் அவர்களின் தனித்தன்மை கர்நாடக இசை அடிப்படையில் பாடல்கள் வரிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடல்கள் மற்றும் இசைக்கலைஞர்களின் இயல்பான திறனை சுதந்திரமாக வெளிப்படுத்தும் வண்ணம் பாடல்களை உருவாக்கியதாகும். இசையை கேட்போரின் மனதில் அவர்களின் வாழ்க்கை நினைவலைகளை தூண்டிவிட்டு அதுவே காலத்தால் அழியாத காவிய பாடல்களாக கேட்பவர்கள் வாழும் காலம் வரை மனதிலிருந்து ஆட்சி செய்யும் பரவசமிக்க ஆளுமை கொண்ட செந்தமிழ் பாடல்களின் பிதாமகன்தான் நமது கே.வி. மகாதேவன் அவர்கள். ஆண் கவியை வெல்ல வந்த பெண் கவியே வருக, நீ அறிந்தவற்றை மறைந்து நின்று சபையினிலே தருக. ஆண் கவியை வெல்ல வந்த பெண் கவியே வருக, நீ அறிந்தவற்றை மறைந்து நின்று சபையினிலே தருக. பெண் கவியை வெல்ல வந்த பெருமகனே வருக, உங்கள் பெட்டகத்தை திறந்து வைத்து பொருளை அள்ளி தருக. பெண் கவியை வெல்ல வந்த பெருமகனே வருக, உங்கள் பெட்டகத்தை திறந்து வைத்து பொருளை அள்ளி தருக. கர்நாடக சங்கீதம் எனும் மரபிசையில் மெல்லிசையை கலந்து காலப்போக்குக்கு ஏற்ற வண்ணம் இன்னிசையை வழங்கியவர் இசையரசர் கே.வி. மகாதேவன். இன்றைய தலைமுறையினருக்கு கே.வி. மகாதேவன் யார் என்று தெரிய வேண்டுமென்றால் நாம் வாழும் காலத்தின் இசைஞானி என்று கொண்டாடப்படும் இளையராஜா அவர்களின் மானசீக குருநாதர் என்று போற்றப்படும் மெல்லிசை மன்னர் என்றால் அந்த எம்.எஸ். விஸ்வநாதனுக்கே மானசீக குரு திரை இசை திலகம் கே.வி. மகாதேவன் அவர்கள்தான். கே.வி. மகாதேவன் அவர்களின் திரை இசை காலகட்டம் தமிழ் திரையுலகில் மெல்லிசையின் ஆரம்பம். குரு பாரம்பரியம் என்று சொல்லுவார்கள், குரு பரம்பரை என்று சொல்லுவார்கள். கே.வி. மகாதேவன் அவர்களின் முயற்சிதான் திரை இசை காலகட்டத்தில் தமிழ் திரையுலகில் மெல்லிசையின் ஆரம்பம் என்று சொல்லலாம். அதுவே பின்பு விஸ்வரூபம் எடுத்தது. தமிழ் திரையுலகை அடக்கி ஆண்ட பாடும் திறன் கொண்ட நடிகர்களின் ஆளுமையிலிருந்து மெல்ல விலகி சமூக கருத்துள்ள புதிய எழுத்தாளர்களின் வரவால் சாமானியரும் நடிகராக வாய்ப்புகள் கிடைத்த புரட்சிமிக்க காலத்தில் கே.வி. மகாதேவன் அவர்களின் ஜீவனுள்ள இன்னிசையே புதியவர்களின் வெற்றிக்கும் காரணம். அந்த மூல காரணமாக அமைந்தது எல்லாம் கே.வி. மகாதேவனின் முயற்சியினால்தான். இந்த பாடல்களை கேளுங்கள், நமக்கு தெளிவாக உணர்த்தும். புதிய பாடம் வாத்தியாரையா, பழைய பாடம் தேவையில்லை வாத்தியாரையா. படிக்க வேண்டும் புதிய பாடம் வாத்தியாரையா. எனக்கு நீ உனக்கு நான்
பொருத்தமான ஜோடி, எனக்கு நீ உனக்கு நான் பொருத்தமான ஜோடி. இன்னைக்கும் இன்ப உலகினிலே இருவரும் வாழ்ந்திடலாம் ஒன்றாக கொடி, புது உல்லாசம் தேடி. இன்னைக்கும் இன்ப உலகினிலே இருவரும் வாழ்ந்திடலாம் ஒன்றாக கோடி, புது உல்லாசம் தேடி. எனக்கு நீ உனக்கு நான் பொருத்தமான ஜோடி, எனக்கு நீ உனக்கு நான் பொருத்தமான ஜோடி. கேவி மகாதேவன் அவர்களின் இன்னிசையில் கருத்தாளமிக்க பாடல்கள் மூலம் சிறந்த கவிஞர்களாக உருவெடுத்தோர் ஏராளம். கர்நாடக சங்கீத வித்வான்கள் பலர் கேவி மகாதேவன் மெல்லிசையிலே பாடியிருக்கின்றனர். 60களின் கலை சாம்ராஜ்யத்திற்கு 4 தூண்களாக இருந்த எம்ஜிஆர், சிவாஜி, எஸ்எஸ்ஆர், ஜெமினி நடித்த வசந்தகால பாடல்களுக்கு வரிசை கட்டியவர் நமது கேவிஎம் அவர்கள். கவரும் சிலையே, காஞ்சி தரும் கலையே, கவி பிறவா முன் பிறந்த தமிழகத்தின் நிதியே. மலரும் வானிலவும் சிந்தும் அழகெல்லாம் உன் எழில் வண்ணமே, குழலும் யாழிசையும் கொஞ்சம் ஒலி எல்லாம் உன் குரல் வண்ணமே. மலரும் வானிலவும் சிந்தும் அழகெல்லாம் உன் எழில் வண்ணமே. ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக சேர்ந்தே நடந்தது அழகாக. நேற்றைய பொழுது கண்ணோடு, இன்றைய பொழுது கையோடு, நாளைய பொழுதும் உன்னோடு, நிழலாய் நடப்பேன் பின்னோடு. மெல்ல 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 எந்தன் மேனி நடங்குது மெல்ல. சொல்ல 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 நெஞ்சம் துள்ளுது துள்ளுது சொல்ல. மெல்ல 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 எந்தன் மேனி நடங்குது மெல்ல. சொல்ல சொல். ஒரு நாதஸ்வர கலைஞரையும் பரதநாட்டிய தாரகையையும் முதன் முறையாக வைத்து இன்றெல்லாம் ஒரு படம் எடுக்க எவருக்காவது துணி வருமா? ஆனால் அருட்செல்வர் ஏபி நாகராஜன் கைவண்டத்தில் காவியமாக மலர்ந்த தில்லானா மோகனாம்பாள் இசை மட்டுமே உயிர் நாடியாக உள்ள அந்த படத்திற்கு தென்னகத்தின் பாரம்பரிய இசையில் இருந்து சற்றும் வலுவாது மேற்கத்திய இசை கலப்படம் இல்லாமல் தில்லானா மோகனாம்பாள் படத்தின் இசையை கட்டமைத்து கொடுத்தவர் கேவி மகாதேவன் அவர்கள். கந்தன் கருணையிலே வரும் சொல்லச் சொல்ல இனிக்குதடா முருகா சிறந்த திரை இசைக்காக முதலில் வழங்கப்பட்ட தேசிய விருது சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா. இந்தியாவில் அவர் ஒருவர்தான் அதை பெற்றார். 1967 அந்த தேசிய விருது அவருக்கு கிடைத்தது. இருவர் உள்ளம். பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். பாடல்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். படிக்காத மேதை, எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், எங்கிருந்தோ
வந்தான் இடைச்சாதி நான் என்றான். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். கண்ணன் எங்கிருந்தோ வந்தான். உல்லாசப் பயணம். ஏங்கி கிடந்த ஒரு நெஞ்சம் இன்று விடுதலையானதடா. தூங்கி கிடந்த அந்த உயிர் துயரை மறந்து சிரிக்குதடா. பூட்டிய மனதை திறந்து விடு, புது புது அனுபவம் அடைந்து விடு. ஏட்டில் படித்தது கொஞ்சமடா, நாட்டையும் படித்திட வேண்டுமடா. பூட்டிய மனதை திறந்து விடு, புது புது அனுபவம் அடைந்து விடு. ஏட்டில் படித்தது கொஞ்சமடா, நாட்டையும் படித்திட வேண்டும். குங்குமம். உலகம் தெரியவில்லை, உலகம் தெரியவில்லை, ஒவ்வொரு நாளும் மாறுகின்ற உள்ளம் புரியவில்லை. உலகம் தெரியவில்லை, ஒவ்வொரு நாளும் மாறுகின்ற உள்ளம் புரியவில்லை. உலகம் தெரியவில்லை, உலகம் தெரியவில்லை, ஒன்றும் புரியவில்லை, ஒன்றும் மனதிலே தோன்றும் மயக்கங்கள் கோடி. மனதினிலே தோன்றும் மயக்கங்கள் கோடி, அந்த மயக்கத்திலே பாடுதே ஊஞ்சலாடி. மயக்கத்திலே பாடுதே ஊஞ்சலாடி. சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா. அது சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய். கண்ணம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய். நினைத்து நினைத்து நெஞ்சில் அடைத்து விட்டாய். பக்கம் நெருங்கி நெருங்கி இன்ப சுவை கொடு. மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே. இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை. மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே. இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை. ஆஹா, நம் ஆசை நிறைவேறுமா என்று ரசிகர்களின் ஏக்க கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக பல பாடல்களை கொடுத்தவர் இந்த பாடலை கேளுங்கள். ஆஹா நம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல மறைந்து போக நேருமா. ஆஹா நம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல மறைந்து போக நேருமா. அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடி அசைந்தாட பந்தலின்றி போகுமா. இவற்றிற்கெல்லாம் சிகரம் வைத்தது போல கேவி மகாதேவன் அவர்களின் திரை இசை பயணத்தில் ஒரு மைல்கல். திரை இசையில் கர்நாடக சங்கீதத்தின் உச்சப்படைப்பாக கருதப்படும் சங்கராபரணம் என்ற படம். திரை இசை திலகம் கேவி மகாதேவன் அவர்களுக்கு 2வது முறையாக தேசிய விருது பெற்றுக் கொடுத்த திரைப்படம். முழுக்க முழுக்க தெலுங்கு கீர்த்தனைகள் மற்றும் தெலுங்கு மொழியில் உருவான பாடல்களை, அந்த பாடல்களை கேட்கும் வேற்று மொழியினரையும் தன் மனதை மயக்கும் இன்னிசையில் உருகி உருகி ரசிக்க வைத்த இசை வித்தர் கேவி மகாதேவன் அவர்கள்.
தெலுங்கு மொழி அறியாதவர் என்பது அவரின் இசைப்புலமைக்கு காலத்தால் அழியாத ஒரு நற்சான்று. இருந்தாலும் இசைக்கு மொழி என்றுமே ஒரு தடையல்ல என்பதை உலகிற்கு கட்டியமிட்டு கூறிய திரை இசை காவியம் என்றோ சங்கராபரணம். கர்நாடக சங்கீத இசையை அறியாதவர் கூட சங்கராபரணம் திரைப்பட பாடல்களை ரசித்து அந்த இன்னிசையில் மெய்மறக்க வைத்த பாடல்கள். தேசமெல்லாம் பட்டி தொட்டி எங்கும் பாமரரையும் பரவசப்படுத்திய பாடல்கள். வேத விஹாரா ஜீவேஸ்வரா சங்கரா நாத சரீரா பரா வேத விஹாரா ஜீவேஸ்வரா சங்கரா. திரை இசை திலகத்தின் அற்புத மெல்லிசை விருந்து, காலத்தால் அழியாத கர்நாடக சங்கீத இசை காவியம் சங்கராபரணம். திரை இசைக்காக 1989 மறுமுறையும் தேசிய விருது பெற்றார் இந்த படத்திற்காக KV மகாதேவன் அவர்கள். தமிழ் மட்டுமல்லாது மலையாளம், கன்னடம் மற்றும் தெலுங்கு மொழிகளில் பல்லாயிரம் பாடல்களுக்கு இசையமைத்த இசை மேதை KV மகாதேவன் அவர்கள் தன்னுடைய 83ஆம் வயதில் 2001ஆம் ஆண்டு சென்னையில் காலமானார். கர்நாடக சங்கீதத்தின் அடிநாதம் பிறழாமல் ராகங்களின் அடிப்படையில் ஜனரஞ்சக ஈர்ப்பிலான திரை இசை மூலம் தமிழ் நெஞ்சங்களில் என்றென்றும் வாழும் மெல்லிசை சகாப்தம் திரை இசை திலகம் KV மகாதேவன் அவர்கள். அவரது இன்னிசை இந்த தேசமெங்கும் நிறைந்திருக்கும் தத்துவ பாடல்களாக, வாழ்க்கை பாடமாக. அவருடைய புகழ் வாழ்க. ஒரு நாள் போதுமா, இன்றொரு நாள் போதுமா, நான் பாட இன்றொரு நாள் போதுமா, நாதமா கீதமா அதை நான் பாட இன்றொரு நாள் போதுமா, புது நாதமா சங்கீதமா அதை நான் பாட இன்றொரு நாள் போதுமா. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.